அறிவின்மை இன்மையுள் இன்மை பிரிதின்மை இன்மையா வையாதுலகு. அறிய வேண்டியவற்றை அறியாமல் இருப்பதே வறுமையிலும் வறுமையாகும். மற்ற வறுமையெல்லாம் சான்றோர் உலகம் வறுமையாக கருதமாட்டார்கள். அறிவிலான் நெஞ்சு வந்து ஈதல் பிரிதியாதும் இல்லை பெறுவான் தவம். பெறுபவரின் நல்வினை பயனாலேயே அன்றி அறிவில்லாதவர் தம் மனம் மகிழ்ந்து ஒருபோதும் பிறருக்கு எதையும் கொடுக்க மாட்டார். அறிவிலார் தான் தம்மை பீழிக்கும் பீழை செருவார்க்கும் செய்தல் அரிது. பகைவர்களாலும் தர முடியாத துன்பத்தை அறிவற்றவர்கள் தங்களுக்கு தாங்களே இழைத்துக் கொள்வர். வெண்மை எனப்படுவது யாதெனின் உண்மை உடையமையாம் என்னும் செருக்கு. தன்னைத்தானே அறிவுடையவர் என்று நினைக்கும் அகந்தையே மிக கொடிய அறியாமை ஆகும். கல்லாத மேற்கொண்டொழுகல் கசழற வல்லத்துவும் ஐயம் தரும். மேம்போக்கான அறிவை வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் தெளிவாக உணர்ந்தவர் போல காட்டிக்கொண்டால் அவர் உண்மையில் தெளிவாக கற்றறிந்த நல்லறிவை கூட மற்றவர்கள் சந்தேகப்படும்படி செய்து விடுவார். அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்வையின் குற்றம் மறையா வழி. தன்னுடைய அகக்குற்றத்தை அறிந்து அதை போக்கிக் கொள்ளாமல் தன் உடலை ஆடையால் மறைத்து ஒழுக்கமானவர் போல் காட்டிக்கொள்வது அறிவின்மை ஆகும். அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிரைத்தானே தனக்கு. பெறுதற்கரிய நற்புத்திமதிகளை மனதில் நிறுத்திச் செயல்படாமல் அறிவிலிகள் தங்களுக்கு தாங்களே பெருந்துன்பத்தை செய்து கொள்வார்கள். ஏவவும் செய்கலான் தான் தெரான் அவ்வுயிர் போம் அளவுமோர் நோய். அறிவுடையோர் சொல்லியும் அதை கேட்டுச் செய்யாமல் தானும் சிந்தித்து தெளிந்து செயல்படாமல் இருப்பவரே இந்த உலகிற்கு பெரும் நோயாய் இருப்பவராவார். காணாதான் காட்டுவான், தான் காணான் காணாதான் கண்டானாம், தான் கண்டவாறு. தாம் அறிந்த அரைக்குறை அறிவை வைத்துக்கொண்டு அதையே முழுமையான அறிவு என்று காட்டிக்கொள்ளும் அறிவிலிக்கு நல்லறிவைச் சொல்லி அவரை அறிவுடையவராக மாற்ற நினைப்பவர் இறுதியில் தன் அறிவையும் இழந்து ஏமாந்து நிற்பார். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அழகையா வைக்கப்படும். சான்றோர்கள் அறிந்து தெளிந்து உண்டு என்று கூறியதை இல்லை என்று மறுக்கும் அறிவிலிகள் இவ்வுலகிலேயே பேய்களாக கருதப்படுவர்.